ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் மம்மி பாவம் சேனல். நம்ம மம்மி பாவம் சேனலில் டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலத்தின் தட்ப வெப்பநிலைக்கேற்ப மனித உடலின் வெப்பநிலை மாறுபடுவதனால இம்யூனிட்டி இம்பேலன்ஸ் ஆகுது. இதன் காரணமாக பல நோய்கள் ஏற்படுது. இந்த மான்சூன் சீசனில், அதாவது மழை காலத்தில் உடலின் மாறுபாடுகளால் ஏற்படும் விளைவுகளை தவிர்க்க என்னென்ன உணவுகளை உட்கொள்வது அவசியம், என்னென்ன உணவுகளை தவிர்க்கலாம் மட்டும் இல்லாமல் மழை காலத்தில் அதிக அளவு பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளின் பராமரிப்பு பாதுகாப்பு பற்றியும் அவர்கள் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மழை மற்றும் குளிர்காலம்னாலே மனித உடலின் வெப்பநிலை குறையுது. இதனால இருமல், சளி, காய்ச்சல், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, தும்மல், அலர்ஜி போன்றவை ஏற்படுது. இது தவிர்க்கிறதுக்கு என்னென்ன உணவுகளை எடுத்துக்க கூடாது, ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மழை காலம்னாலே சூடான நன்கு வறுத்த உணவுப் பொருட்கள், அதிக அளவு எண்ணெயாலான உணவுப் பொருட்கள், ஃபாஸ்ட் ஃபுட் மீது தனி ஈர்ப்பு இருக்கும். அதிக புளிப்பு சுவை கொண்ட உணவுப் பொருட்கள், காரமான உணவுப் பொருட்கள், ஊறுகாய், சட்னி போன்ற உணவுப் பொருட்களை அறவே தவிர்க்க வேண்டும். ஏன்னா இதில் உப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால டைஜஷன்ஸ் ப்ராப்ளம், அசிடிட்டி, வீக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த உணவுப் பொருட்களை நம்ம தவிர்க்க வேண்டும். டைஜஷன் ப்ராப்ளம் க்யூர் பண்ணுறதுக்கு நல்ல வேக வைத்த சமைத்த பூசணி, பச்சை காய்கறிகளை அதிக அளவில் எடுத்துக்கலாம். சாலை, பழங்கள், பாசிப்பருப்பு, சோளம் போன்ற உணவுப் பொருட்களை அதிக அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைஜஷன் ப்ராப்ளம் க்யூர் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் 4 மிளகு, இஞ்சி, ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணி நீங்கள் கலந்து ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா டைஜஷன் ப்ராப்ளம் க்யூர் ஆகிடும். ஈவினிங் ட்ரிங்க்ஸாக இஞ்சி டீ, க்ரீன் டீ நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் கிருமிகள் தங்குவதை தவிர்க்கலாம். சளி, இருமலுக்கான ஒரு சிறந்த ட்ரிங்க் என்ன அப்படின்னா, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பேப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கலந்து காலையிலையும் இரவுலையும் ஒரு நாளைக்கு 2 முறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி தொல்லையிலேருந்து விடுபடலாம். ஏன்னா மஞ்சத்தூளும் பெப்பர்லேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியும் அதிக அளவில் இருக்கிறதுனால பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை உடலில் அதிகரிக்குது. இதனால சளி, இருமல், காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்படாமல் தவிர்க்குது. சளி தொல்லைகள் நம்மளுக்கு ஏற்பட்டாலும் இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக சளி தொல்லையிலேருந்து விடுபடலாம். சளி, காய்ச்சல் இருக்கும்போது அதை குணப்படுத்துறதுக்கு பல பயனுள்ள ஹோம் ரெமிடிஸ் இருக்குது. அதில் பூண்டு மிக முக்கிய பங்கு வகிக்குது. பூண்டை பச்சையாகவே நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பூண்டில் இருக்க ஆல்சினில் பாக்டீரியா எதிர்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதனால சளியிலிருந்து சீக்கிரமாக குணப்படுத்திடும். 2 பூண்டு எடுத்துக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு 2 டைம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி ப்ராப்ளம்லேருந்து க்யூர் பண்ணிடலாம். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க, 2 அங்குல நீளமுள்ள இஞ்சியை தோல் நீக்கி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தேனோட அந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சளி பிரச்சனை இருக்காது. சில பழத்தோட சிட்ரிக் ஆசிட் கொண்ட லெமன் ஜூஸ் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சளி ப்ராப்ளம் வராமல் தடுக்கலாம். இலைகளில் துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை போன்றவை சளி தொல்லையிலிருந்து விடுபட மிக முக்கிய பங்கு வகிக்குது. தினமும் ஒரு துளசி இலையை ரெகுலராக நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சளி தொல்லை வரவே வராது. யூஜினல் என்ற வேதிப்பொருள் கொண்ட துளசியை பெப்பரோட நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா குளிர்காய்ச்சல், சோர்வு, இருமல், தொண்டைப்புண், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி போன்ற பிரச்சனைகள் குணமடைய மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. தூதுவளை இலையை ரசம் அல்லது சூப்பு வச்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கும் சரி, சளி இருக்கிறவங்களுக்கும் சளி கரைந்து வெளியேறும். கற்பூரவள்ளி இலையை சூடாக்கி நெற்றியில் பற்று போட்டோம் அப்படின்னா தலையில் நீர் கோர்த்திருப்பதை குணப்படுத்தலாம். நீர் கோர்த்திருந்தாலோ சளினாலோ சில பேருக்கு தலை பாரமாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு 100 கிராம் பட்டை எடுத்துக்கோங்க, 100 கிராம் மிளகு திப்பிலி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அரைச்சி 1 டேபிள் ஸ்பூன் தேனோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தலைபாரம் குணமாகும். சளியினால் ஏற்படும் இருமலை குணப்படுத்த சீரகத்தை வறுத்து பொடி செஞ்சு அதை கற்கண்டோட இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோட கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இருமல் குணப்படுத்தலாம். சளியினால மூக்கடைப்பு ஏற்படும், மூச்சு விட சிரமமாக இருக்கும்.
அந்த சமயத்தில் தேங்காய் எண்ணெயை இளசூடு பண்ணி மூக்கில் தடவினாலும் சரி, தேங்காய் எண்ணெயை 2 drops நீங்கள் மூக்கில் விட்டிங்கனாலுமே நோஸ் பிளாக்கை ரிலீஸ் பண்ணிடும். மூக்கடைப்பு தொடர்ந்து தும்மல் இருக்கும்போது ஒரு வெள்ளை காட்டன் துணி எடுத்துக்கோங்க. விரலி மஞ்சள் எடுத்து துணியோடு சுற்றி அதை நார்மலாக பற்ற வச்சு அதோட புகையை நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்க அப்படின்னா மஞ்சளில் இருக்க ஆன்டி ஆக்சைட் நம்ம நோஸ் பிளாக்கை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். சளி தொல்லையிலிருந்தும் தும்மல் போன்ற பிரச்சனைகள் இருந்தும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபீட்பேக்ஸ் இருக்குது. குளிர்காலத்திலும் சரி மழை காலத்திலும் சரி சளி பிடிச்சவங்களுக்கு சளி நெஞ்சிலே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் தேங்காய் எண்ணெயை கற்பூரத்தோடு கலந்து இளம் சூடு பண்ணி அந்த எண்ணெயை நீங்கள் நெஞ்சில் தடவினீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி கரைஞ்சிடும். இதுதான் சளி தொல்லையிலிருந்து விடுபட எடுத்துக்கொள்ளக்கூடிய பயனுள்ள ஹோம் ரெமிடிஸ். ஒவ்வொருவரின் உடலின் கட்டமைப்பு வேறு. அவர்கள் உடலின் செயல்பாட்டை பொறுத்தே அதன் செயல்திறன் அமையும். குளிர்காலமானாலும் சரி மழைக்காலமானாலும் சரி எந்த காலமானாலும் அதிக அளவு பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளின் பராமரிப்பு பாதுகாப்பில் அதிக அளவில் கவனம் செலுத்த வேண்டும். மான்சூன் அண்ட் வின்டர் சீசனில் பேபிஸோட ஸ்கின் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ அதை மாய்ஸ்சரைஸ் பண்ணுறதுக்காக குளிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஆயில் மசாஜ் கண்டிப்பாக பண்ணணும். அந்த ஆயிலோட ப்ரிஃபரபிள் பார்த்திங்க அப்படின்னா மஸ்டர்ட் ஆயில், ஆலிவ் ஆயில் அண்ட் ஆல்மண்ட் ஆயில். இந்த ரெய்னி சீசனில் ஆலிவ் ஆயில் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கோல்ட் அண்ட் காஃபை வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஹீட் டெம்பரேச்சரை வந்துட்டு ஹை பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி சீசனில் குழந்தைங்களோட இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் ஈஸியாக டிசீஸ் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதாவது வாட்டர் பார்ன் டிசீசஸ், ஏர்பார்ன் டிசீசஸ் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. 6 மாதத்திற்கு உட்பட்ட குழந்தைகளோட இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரே சாய்ஸ் வந்து பிரஸ்ட் ஃபீட் நீங்கள் ப்ராப்பராக டேக் கேர் பண்ணிக்கணும். அண்ட் 6 months ஆஃப்டர் இருக்கிற குழந்தைகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் சி இருக்க உணவுப் பொருட்களை அதிக அளவில் குழந்தைகளுக்கு உணவுப் பொருட்களை நம்ம கொடுத்து வந்தோம் அப்படின்னா இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் கோல்டு காஃப் வராமல் தடுக்கலாம். விட்டமின் சி இருக்கிற லெமன் ஜூஸை வந்து நீங்கள் அவங்களுக்கு எந்த உணவை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணாலும் சரி அதில் 1 to 2 drops நீங்கள் ஆட் பண்ணி அவங்களுக்கு ஃபுட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். விட்டமின் சி இருக்கிற உணவுப் பொருட்கள் நிறையா இருக்குது. அதாவது பனானா, ஸ்ட்ராபெரி, கேபேஜ், கேப்சிகம் நிறையா இருக்குது. இதில் நீங்கள் கேப்சிகம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ளே இருக்க சீட்ஸ் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறதோட நல்லா வேக வச்சு அரைச்சி சாதத்தோட கீ ஆட் பண்ணி சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் அதில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதுனால இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இந்த இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் இவங்களுக்கு வராது. ஸோ விட்டமின் சியில் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த விட்டமின் சி உணவுப் பொருட்களை நம்ம ப்ரிகாஷனாக எடுத்துக்கணும். ஸோ இந்த சீசனில் ப்ரிகாஷனாக எடுத்துக்கிறோம். சளி தொல்லை வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஈவன் அவங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப், காய்ச்சல் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை சஜஷன் பண்ணாமல் எந்த ஒரு ஹோம் ரெமிடிஸும் அவங்களுக்கு கொடுத்துடாதீங்க. இதில் நீங்கள் கவனமாக இருங்க. டாக்டரை சஜஷன் பண்ணி அந்த மெடிசனை ப்ராப்பராக உங்களுக்கு கொடுங்க. ரூமர்ஸ், கிளாத்ஸ் நீங்கள் எது இருந்துச்சுனாலுமே அவங்களுக்கு ப்ரிஃபரபிளாக போட்டுக்கோங்க. பிகாஸ் கை, கால் எல்லாமே நல்லா க்ளோஸ்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு காற்று எதுவுமே அவங்களுக்கு போகாது. மழை சாரல் காற்றெல்லாம் அவங்களுக்கு புதுசாக அந்த காற்று எல்லாமே படாத மாதிரி அவங்களுக்கு நல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஸோ வெல் கவர் பண்ணுங்கள், பட் ஃபுல் கவர் பண்ணிடாதீங்க. குழந்தைகள் வந்து இவ்வளோ ஃப்ரீயாகவும் இருக்கணும், ஸோ ஆக்டிவாகவும் இருக்கணும். இந்த மாதிரி குளிர்காலம், மழைக்காலம் வரும்போது 2 daysக்கு ஒன்ஸ் அவங்களுக்கு குளிக்க வச்ச போதும் மற்ற இடத்துல நீங்கள் வந்து க்ளீன் அப் பண்ணிக்கோங்க. ஸோ லோஷன்ஸ்லாம் ப்ராப்பராக நீங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாலுமே இந்த சீசன்லேருந்து மாதிரி உணவு முறைகளும் சரி அவங்களைய பராமரிக்கிறதுலையும் சரி ப்ராப்பராக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா 90% வந்து அவங்களைய சளி ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் பாதுகாத்துடலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.